Today we are keeping our feet in Shittim. നമ്മൾ ഇന്ന് പകൽക്കാലം സിത്തീമിൽ നമ്മുടെ കാൽ ഉറച്ചിരിക്കുകയാണ്. In Adam miracles are going to happen. അപ്പോൾ തന്നെ ആദാമിൽ നമുക്ക് വേണ്ടി അത്ഭുതങ്ങൾ സംഭവിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്. My God is going to do great things. നമുക്ക് വേണ്ടി ദൈവം വലിയ കാര്യങ്ങൾ ചെയ്യുവാൻ പോവുകയാണ്. Lift up your right hand. നിങ്ങളുടെ വലതുകരം ഉയർത്തിയാട്ടെ. In 2015 my God is going to make you laugh. ദൈവം നിങ്ങളെ ചിരിക്കുമാറാക്കുവാൻ പോവുകയാണ്. Every Sarah that did not laugh in 2015 you will laugh. ഇതുവരെയും ചിരിക്കാത്ത എല്ലാ സാറയും 2015 ൽ ചിരിക്കുവാൻ പോവുകയാണ്. Because after 25 long years Isaac is going to be born. ഹല്ലേലൂയ കാരണം 25 വർഷങ്ങൾക്ക് ശേഷം ഇസഹാക്ക് നിനക്ക് വേണ്ടി ജനിക്കുവാൻ പോവുകയാണ്. Amen. Amen. Lift up your right hand. വലതുകരം ഉയർത്തിയാട്ടെ. 2015 ൽ in the name of Jesus. യേശുവിന്റെ നാമത്തിൽ I declare. ഞാൻ പ്രഖ്യാപിക്കുന്നു. I decree. ഞാൻ ഉറപ്പിച്ചു പറയുന്നു. That all your enemies will be scattered. നിന്റെ എല്ലാ ശത്രുക്കളും തകർന്നു പോകും. Lift your hands and shout a big amen. കരം ഉയർത്തി ആമേൻ പറഞ്ഞാട്ടെ. ഹല്ലേലൂയാ. ആമേൻ. ഹല്ലേലൂയാ. ആമേൻ. ആമേൻ. One more time lift up your right hand. ഒരിക്കൽ കൂടി വലതുകരം ഉയർത്തി. In 2015. 2015 ൽ you will never see failure again. ഒരിക്കലും നീ തോൽവി കാണുകയില്ല. Say amen. ആമേൻ പറഞ്ഞാട്ടെ. One more and I finish. ഒരു കാര്യം കൂടി പറയട്ടെ. In 2015. 2015 ൽ you shall be above only. നിങ്ങൾ വാലല്ല തലയാ താങ്ങി ഇരിപ്പീങ്ക. ഹല്ലേലൂയാ. നിങ്ങൾ വാലല്ല തലയായി തന്നെ ഇരിക്കും. ആമേൻ. ആമേൻ. Let's clap our hands and give Jesus a praise in the house. ഹല്ലേലൂയാ. Big hallelujah. വലിയ ഹല്ലേലൂയാ പറഞ്ഞാട്ടെ. Shout amen. ആമേൻ. No Zachariah here today. ഇവിടെ ആരും സക്കറിയാ ഇല്ല. Zachariah's mouth is shut. കാരണം സക്കറിയയുടെ വായ അടയ്ക്കപ്പെട്ടിരിക്കുകയാണ്. But Mary's and pastors and anointed children we going to shout amen. അന്നാൽ മറിയയും പാസ്റ്റർമാരും ഒക്കെ നമ്മൾ ഹല്ലേലൂയാ ഉറക്കെ പറയുവാൻ പോവുകയാണ്. ഇതുവരെയും சொல்லാതെ ഒരു ആമേൻ சொல்லுங்க பார்க்கலாம். ഇതുവരെയും പറഞ്ഞിട്ടില്ല ഉച്ചത്തിൽ ഹല്ലേലൂയാ പറഞ്ഞാട്ടെ. ഹല്ലേലൂയാ. വാർത്തയുടെ അർപ്പുതങ്ങൾ ഉങ്ങളെ നോക്കി പുറപ്പെട്ടു വരുമ്പോൾ പിടിച്ചുകൊള്ളും പാത്രം ആമേൻ. ഹല്ലേലൂയാ. വാക്കിന്റെ ശക്തി നിങ്ങളിലേക്ക് അത്ഭുതങ്ങളായി വരുമ്പോൾ അതിനെ പിടിച്ചെടുക്കുന്നവരായിരിക്കണം നിങ്ങൾ. നിങ്ങൾ എല്ലാവരും 120 വയസ്സിരിപ്പീർകൾ. നിങ്ങൾ എല്ലാവരും 120 വർഷം വരെ ജീവിച്ചിരിക്കും. ആ ഇരിപ്പേൻ ഡാനിയേൽ അയ്യാ ഇരിപ്പാങ്ക. ഞാൻ ജീവിച്ചിരിക്കും. പാസ്റ്റർ ഡാനിയേലും ജീവിച്ചിരിക്കും. 120 വയസ്സിൽ ഞാൻ തൃശ്ശൂർ കൺവെൻഷനിലേക്ക് വരുവേ. 120 വയസ്സിൽ ഞാൻ തൃശ്ശൂർ കൺവെൻഷനിൽ വരും. അപ്പോൾ ഡാനിയേൽ പാസ്റ്റർക്ക് 145 വയസ്സ്. അപ്പോൾ ഡാനിയേൽ പാസ്റ്റർ 145 വയസ്സായി. അന്നരക്കും ഇങ്ങേ നിന്ന് പ്രസംഗം பண்ணுகிற ബലത്തെ കർത്തർ കൊടുപാറാഹ. അന്നും ഇവിടെ നിന്ന് പ്രസംഗിപ്പാനുള്ള ദൈവകൃപ ശക്തി ബലം ദൈവമാവ് ദൈവം കൊടുക്കട്ടെ. മോശയും കൺകൾ മങ്ങാമിലിരുന്നതു പോലെ ബലൻ കുന്ദ്രാമിലിരുന്നതു പോലെ കർത്തർ അവരെ ബലമുള്ളവരായി മാറ്റി വിശ്വാസത്തിൽ തിടമായിരുന്നു വെற்றி നിറവേ സ്വതന്ത്രിക്കും ആറ്റളൈ കർത്തർ അവർക്ക് കൊടുപാർ. വിശ്വസിക്കുന്ന ഒരു ആമേൻ சொல்லுங்க பார்க்கலாம். ആമേൻ. ഹല്ലേലൂയ. 120 വർഷം വരെ ജീവിച്ചിരുന്ന മോശയുടെ കണ്ണ് മങ്ങി പോകാതെ ഇരുന്നതുപോലെ മങ്ങിപ്പോകാതെ ദൈവത്തിന്റെ പ്രവൃത്തികളെ പ്രഖ്യാപിപ്പാൻ ശക്തിയോട് ബലത്തോട് ദൈവം നിർത്തും എന്ന് വിശ്വസിക്കുന്നു. മുർപ്പിതാക്കൾ മന്നാവൈ സാപ്പിട്ട് അവർ മരിത്താർകൾ. യേശു ഇങ്ങനെയാണ് പറയുന്നത് യോഹന്നാൻ സുവിശേഷത്തിൽ. പഴയകാലത്ത് പഴയ നിയമ പിതാക്കന്മാർ മന്ന ഭക്ഷിച്ച് മരിച്ചുപോയി. ആനാൾ இந்த மன்னாவை சாப்பிடுகிற நீங்கள் சாவதே இல்லை. ஹல்லேலூயா. என்னால் இப்போ நல்கப்படும் மண்ணே நீங்கள் பட்சிக்கினെങ്കിൽ நீங்கள் ஒருக்கிலும் மரிக்கையில. அங்க இருக்கிற கான்டெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ఫిజికల్ డెత్ தான் యేసు சொன்னார். அவரே പറഞ്ഞിരിക്കുന്നത് భౌతికമായ ஒரு மரணத்தை குறிச்சാണ്. முற்பிதாக்கள் மன்னா சாப்பிட்டு செத்து போனார்கள் ஆனால் இந்த சரத்தை புசிக்கிற நீங்கள் சாவதே இல்லை. ஹல்லேலூயா. பிதாக்கன்மார் மன்ன பட்சிச்சு மரிச்சு போய் భౌతికമായി എന്നാൽ ഈ மன்ன കഴിക്കുന്ന നിങ്ങൾ ഈ ശരീരം കഴിക്കുന്ന നിങ്ങൾ ஒருக்கிலும் മരിക്കയില്ല എന്നാണ് യേശു പറഞ്ഞത്. കമ്മ്യൂണിയൻ ബ്രെഡ് യേശു കയ്യിലെടുത്താർ കർത്തൃമേശയുടെ അപ്പത്തെ ദൈവം യേശു കയ്യിലെടുത്തു. ഇത് എൻ ശരീരം. യേശു പറഞ്ഞു ഇത് എന്റെ ശരീരമാകുന്നു. അവർ சொல்றாரு இத வாங்கி புசியுங்க. ഇത് வாங்கி பட்சிப்பீன். நான் இன்னைக்கு சொல்றேன் கம்மியூனியൻ சாப்பிற நீங்க சாவ மாட்டீங்க. கர்த்தൃമേശയുടെ അപ്പം കഴിക്കുന്ന നിങ്ങൾ ഫിസിക്കൽ ഡെത്ത്. കർത്തൃമേശയിലെ അപ്പം കഴിക്കുന്ന നിങ്ങൾ മരിച്ചു പോകയില്ല. ഭൗതികമായ മരണത്തെയാണ് ഞാൻ പറഞ്ഞത്. നിങ്ങൾ ഒരു കേൾവി കേക്കണം. യേശുവിൻ വർഗീയ ഉങ്ങ കണ്ണിൽ കാണേൻ சொல்றாங்க யாரா ആമേൻ சொல்லுங்க பார்க்கலாம். ഹല്ലേലൂയ. കർത്താവിന്റെ വരവ് നിങ്ങളുടെ കണ്ണുകൊണ്ട് കാണും എന്ന് പറയുന്ന ആരെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ ആമേൻ പറഞ്ഞാട്ടെ. நான் இன்னைக்கு காலையில கேக்குறேன் நான் மரிக்காம இயேசுவின் வருகை காண போறேன்.
ഹല്ലേലൂയ ഞാൻ മരിക്കാതെ യേശു കർത്താവിന്റെ വരവ് കാണുവാൻ പോകുന്നു എന്ന് ഞാൻ വിശ്വസിക്കുന്നു അവള് ആയിസൈ കർത്തരെങ്ങൾക്കും ഉങ്ങൾക്കും തരുവാറാക അത്രമാത്രം ആയുഷ്കാലം ദൈവം നമുക്ക് നൽകുമാറാകട്ടെ 91 ആ സംഗീതത്തിൽ സംഗീതകാരൻ சொன்னா നീടിത്ത ആയുസ്നാൽ ഉന്നെ ഞാൻ തൃപ്തിയാക്കി എന്നുടിയ രക്ഷിപ്പ് അണ്ട് രക്ഷിപ്പ് എന്ന വാർത്തയ്ക്ക് എബ്രയമുളിൽ എൻ യേശുവാവൈ ഉനക്ക് ഞാൻ വെളിപ്പെടുത്തുവേൻ ഹല്ലേലൂയ 91 ആ സംഗീതത്തിൽ സംഗീതകാരൻ ഇങ്ങനെയാണ് പറയുന്നത് ഞാൻ ദീർഘായുസ് കൊണ്ട് ഞാൻ നിനക്ക് തൃപ്തി വരുപ്പും എൻ്റെ രക്ഷയെ നിനക്ക് കാണിച്ചു തരും அந்த ரட்சிப்பு என்ற வார்த்தைக்கு என் இயேசுவை உங்களுக்கு வெளிப்படுத்துவேன் என்ற அர்த்தமாகும் ஆ ரட்சா என்று அவர் പറയുന്നின்ற அர்த்தம் என் இயேசுவினை நான் உனக்கு காണിച്ചു தரும் என்றான நான் விசுவாசிக்கிறேன் நம்ம தலைமுறையில் இயேசு வர போகிறார் நான் விசுவாசிக்கிறது நம்ம தலைமுறையில் തന്നെ இயேசு கடந்து வரும் இங்க இருக்கிற நிறைய பேர் மரணம் காணாமல் வருகை காண்பீர்கள் ஹalleluya நீங்கள் பலரும் തന്നെ மரணம் காணாதே இயேசுவின் வரவினை காணுவான் போகையான நான் அதை வாஞ்சிக்கிறேன் நான் அதை ஆக்ரகிக்கினு நான் செத்து கல்லறைக்கு போறதுக்கு முன்பாகவே என் கண்களால் இயேசுவின் இரண்டாம் ரகசிய வருகை காண போகிறேன் ഹല്ലേലൂയ ഞാൻ മരിച്ചു ഞാൻ കല്ലറയിൽ പോകുന്നതിനു മുൻപായി യേശുവിനെ രണ്ടാമത്തെ വരവിനെ എൻ്റെ സ്വന്തം കണ്ണുകൾ കൊണ്ട് ഞാൻ കാണുവാൻ പോവുകയാണ് എത്രയോ പേർക്ക് തെറിയും ആവിയിൽ നമ്മൾ എന്നിക്കേ പോർന്നിട്ടോ വീണ്ടും പോർന്നിട്ടോ ഹല്ലേലൂയ ആത്മാവിൽ നമ്മൾ വീണ്ടും ജനിച്ചു കഴിഞ്ഞിരിക്കുന്നു ആമേൻ ആമേൻ ഏർക്കുമേ ഉയർത്തും എഴുന്നിട്ടോ നമ്മൾ ജീവനോ ജീവന്റെ പുതുക്കത്തിൽ നടക്കുകയാണ് യേശു മരിച്ചപ്പോൾ ഞാൻ മരിച്ചെ യേശു മരിച്ചപ്പോൾ ഞാൻ മരിച്ചു യേശു അടക്കം ചെയ്യപ്പെട്ടപ്പോൾ അടക്കം ചെയ്യപ്പെട്ടു യേശുവിനെ കുഴിച്ചിട്ടപ്പോൾ നമ്മളും അടക്കം ചെയ്യപ്പെട്ടു യേശു ഉയർത്തെഴുന്നപ്പോൾ ഞാൻ ഉയർത്തെഴുന്നിട്ടു യേശു ഉയർത്തെഴുന്നേറ്റപ്പോൾ ഞാനും ഉയർത്തെഴുന്നേറ്റു സോ ഇപ്പോ എന്നെ പാക്കറിങ്ങളേ ഇതല്ല ഒറിജിനൽ കോശി ഹല്ലേലൂയ ഇപ്പോൾ നിങ്ങൾ കാണുന്നല്ലോ അതല്ല ഒറിജിനൽ ആയിട്ടുള്ള വ്യക്തി ഇത് താൽക്കാലിക കോശി ഇപ്പോൾ താൽക്കാലികമായ എന്നെ കാണുന്ന ഒറിജിനൽ കോശി എന്നാൽ ഒറിജിനൽ ആയിട്ടുള്ളതേ യഥാർത്ഥമായതാ ഇതല്ല ഇതല്ല അവർ ഉള്ളേ ഇരിക്കാർ അതിന്റെ അകത്തുമേ ഉണ്ട് ഉള്ളേ ഇരിക്കാർ അകത്തുണ്ട് അവർ ഏർക്കനവേ ഉയർത്തെഴുന്നിട്ടാർ അദ്ദേഹം ഉയർത്തെഴുന്നേറ്റം കഴിഞ്ഞിരിക്കുന്നു അപ്പോൾ നിനക്ക് എന്നയാ തൃശ്ശൂരിലെ വേലനെ എന്നെ കേപ്പീങ്ക ഒരുപക്ഷേ നിങ്ങൾ ചോദിച്ചാൽ എന്നാ പിന്നെ നിങ്ങൾക്ക് തൃശ്ശൂരിൽ എന്താ പണിയെന്ന് ഒന്നിനുകാഹ ദാ കാത്തിരിക്കരേ ഞാൻ ഒന്നിനു വേണ്ടിയാണ് കാത്തു നിൽക്കുന്നത് ശരീര മീറ്റ്പ്പുകാഹ കാത്തിരിക്കരേ എൻ്റെ ശരീരത്തിന്റെ രക്ഷയ്ക്ക് വേണ്ടി ഞാൻ കാത്തു നിൽക്കുകയാണ് we are waiting for the redemption of our bodies നമ്മുടെ ശരീരത്തിന്റെ വിടുതലിന് വേണ്ടി രക്ഷയ്ക്ക് വേണ്ടി നമ്മൾ കാത്തിരിക്കുകയാണ് ശിക്രം ഒരുനാൾ അടുത്ത് തന്നെ ഒരു ദിവസം ശിക്രം ഒരുനാൾ വേഗത്തിൽ ഒരു ദിവസം യേശു വാനമേഘത്തിൽ വരുവാർ യേശു വാനമേഘങ്ങളിൽ വരും തൃശ്ശൂരിലെ എല്ലാരും ഇരുപ്പാങ്കാണ് നീങ്ക ഇരിക്ക മാറ്റീങ്ക ഹല്ലേലൂയ തൃശ്ശൂരിൽ മറ്റെല്ലാരും ഉണ്ടാവും എന്നാ നിങ്ങൾ ഇരിക്കയില്ല എല്ലാരും വീടോർക്കും എല്ലാവർക്കും ബിസിനസ് ഇരിക്കും എല്ലാ ഉലകത്തിൽ ഇരിപ്പാങ്കാണ് ഒരു ചെറു കൂട്ടം മക്കൾ ഇരിക്ക മാറ്റാങ്ക ഹല്ലേലൂയ എല്ലാ ബിസിനസ്സും എല്ലാം നടക്കും എന്നാൽ ഒരു കൂട്ടം ജനം ഇവിടെ ഇല്ലാതിരിക്കും അന്റേക്ക് ഉയർത്തെഴുന്ന എൻ ആവിക്ക് കർത്തർ കൊടുക്കുന്ന മേനി യേശു ക്രിസ്തു ഉയർത്തെഴുന്ന പോട് കൊടുക്കപ്പെട്ടതേ മറുരൂപ മേനിയെ കർത്തർ എനിക്കും തരുകരാർ അന്ന് ഞാൻ ഉയർത്തെഴുന്നേൽക്കുമ്പോൾ എനിക്ക് ദൈവം തരുന്നതായ ശരീരം യേശു ക്രിസ്തു മരിച്ചവരിൽ നിന്ന് ഉയർത്തെഴുന്നേറ്റ് നമ്മളെല്ലാവരും റോമാലേഖനം 3:23 എല്ലാവരും പാപം ചെയ്തു ദൈവതേജസ് ഇല്ലാത്തവരായി തീർന്നു അത് ഇംഗ്ലീഷിൽ ഓൾ ഹാവ് സിൻഡ് ആൻഡ് ഫാളൻ ഷോർട്ട് ഓഫ് ദ ഗ്ലോറി ഓഫ് ഗോഡ് എല്ലാവരും പാപം ചെയ്തു ദൈവതേജസ് ഇല്ലാത്തവരായി പോയി ആമേൻ ഇന്ന അർത്ഥം മഹിമയെ ഇളന്നിട്ടോ നമ്മളെല്ലാരും മഹത്വം നഷ്ടമാക്കി ഇനിക്ക് മഹിമേ എന്ന വാർത്തയെ നിങ്ങൾക്ക് വിളക്കി சொன்னா ഞാൻ പ്രസംഗം മുടിഞ്ഞിരും ഇന്ന് പകൽക്കാലം മഹത്വം എന്നുള്ള കാര്യത്തെ കുറിച്ച് ഞാൻ വിവരിച്ചു പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ തേജസ് എന്ന കാര്യത്തെ കുറിച്ച് വിവരിച്ചു പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ എന്റെ പ്രസംഗം കഴിഞ്ഞു ഉങ്ക മേലെ ഒന്ന് ഇരിക്കാണ് നിങ്ങൾക്ക് തെറിയാമേ ഇരിക്ക് ഹല്ലേലൂയ നിങ്ങളുടെ മേൽ ഒന്ന് ഉണ്ട് എന്നാൽ നിങ്ങൾക്ക് മനസ്സിലാകുന്നില്ല ഇനിക്ക് അത് തെറിഞ്ഞിട്ടാ ഒരുവേള ഉങ്ക ഊളിയം പലമടങ്ങ് ഉയർന്നു ഹല്ലേലൂയ ഇന്ന് പകൽക്കാലം നിങ്ങൾ അത് മനസ്സിലാക്കി കടന്നു പോയാൽ നിങ്ങളുടെ ശുശ്രൂഷ അനവധിയായി അനുഗ്രഹിക്കപ്പെടും പാപം ചെയ്ത് മഹിമയെ ഇളന്നാർകൾ പാപം ചെയ്ത് ദൈവ തേജസ് ഇല്ലാത്തവരായി തീർന്നു ബഹുമാനം ആഗ്രഹിക്കുന്ന ഒരു ദൃശ്യം ആമേൻ ആമേൻ മര്യാദയെ പെറ്റുകൊള്ളക്കൂടിയ ഒരു തോട്രം ഹല്ലേലൂയ ബഹുമാനത്തെ പ്രാപിപ്പാൻ കഴിയുന്ന ഒരു ദൃശ്യം മഹിമേ അപ്പടിനാ സുമ മഹിമേ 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 சொல்றதില്ല മഹിമ മഹത്വം തേജസ് എന്ന് വെറുതെ പറയുന്നതല്ല എങ്കപ്പാളം ഗ്ലോറി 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 എന്ന് വാങ്ങ എന്റെ അപ്പച്ചനെ ഗ്ലോറി ഗ്ലോറി എന്ന് പറയില്ല പറയും ഇന്ത മഹിമ ഇളന്നിട്ടോ
തേജസ് നമ്മൾ നഷ്ടമാക്കി. ആമേൻ, ആമേൻ. ഇന്ത മഹിമയെ കർത്ത നമുക്ക് തിരുമ്പ തന്നിട്ടാർ. ഹല്ലേലൂയ. ഈ തേജസ് ദൈവം നമുക്ക് മടക്കി തന്നു. ഇന്ത മഹിമ എന്ന, ഈ തേജസ് എന്താണ്? ബൈബിളിൽ ഇരിക്കുന്ന ഒരു ഒരു ഗ്രീക്ക് സ്കോളർ ഇപ്പടി சொல்றாரு, ഹല്ലേലൂയ. ഇൻ അപ്പിയറൻസ് ദാറ്റ് ഡിമാൻഡ്സ് റെസ്പെക്റ്റ്. ഒരു ഒരു പണ്ഡിതൻ ഇങ്ങനെയാണ് പറയുന്നത്, ബഹുമാനം പ്രാപിക്കാൻ തക്കതായ ഒരു ഒരു ദൃശ്യം. കൈ മേലെ ഉയർത്തിരുങ്ങള്, കരങ്ങൾ ഉയർത്തിയാട്ടെ. നിങ്ങളെ പാത്ത് சொல்ல പോறேன். ഞാൻ നിങ്ങളെ നോക്കി പറയാ, ഈ വർഷം ഉങ്ങ ഊളിയത്തിൽ ഒരു ഗണത കർത്തർ തര പോകുന്നു. ഹല്ലേലൂയ. ദൈവം ഈ വർഷം ഒരു ബഹുമാനത്തെ നിങ്ങളുടെ ശുശ്രൂഷയിൽ നൽകുവാൻ പോവുകയാണ്. വ്യാപാരം ചെയ്യുന്ന വ്യാപാരത്തിൽ ഒരു ഗണത കർത്തർ തര പോകുന്നു. ബിസിനസ് ചെയ്യുന്നവരുടെ ജീവിതത്തിൽ ഒരു ബഹുമാനത്തെ ദൈവം നൽകുവാൻ പോവുകയാണ്. ഉങ്ങ സാധാരണ കുടുംബത്തെ ഗണമുള്ള കുടുംബമായി കർത്തർ മാറ്റാൻ പോകുന്നു. ഉങ്ങ സാധാരണ കുടുംബത്തെ ദൈവം മഹത്വമേറിയ കുടുംബമാക്കി മാറ്റുവാൻ പോവുകയാണ്. ഇന്ത മഹിമ ഉങ്ങ മേലെ വരുമ്പോഴ് മര്യാദയ്ക്കുറിയ തോട്രത്തെ കർത്തർ ഏർപ്പെടുത്തുവാറാം. ആമേൻ. ഈ തേജസ് മഹത്വം നിങ്ങളുടെ മേൽ വരുമ്പോൾ, നിങ്ങൾ മറ്റുള്ളവർ നിങ്ങളെ കാണുമ്പോൾ നിങ്ങൾ ബഹുമാനം അർഹിക്കുന്നവരായി തീരും. ആമേൻ, ആമേൻ. ഇന്ത മഹിമ ഗ്ലോറി എന്ന വാർത്തയ്ക്ക് ബൈബിളിൽ പുതിയ ഏർപ്പാട്ടിൽ சொல்லപ്പെട്ട ഗ്രീക്ക് വാർത്ത ഡോക്സ. തേജസ് എന്ന് പറയുന്ന ഈ വാക്കിന് പുതിയ നിയമത്തിൽ ഗ്രീക്ക് ഭാഷയിൽ പറഞ്ഞിരിക്കുന്നത് ഡോക്സ എന്നാണ്. അന്ത ഡോക്സ എന്ന വാർത്തയ്ക്ക് ഡെഫിനിഷൻ അർത്ഥം சொல்கிறேൻ. ആ വാക്ക് ഡോക്സ എന്ന വാക്കിന്റെ അർത്ഥം ഞാൻ പറയട്ടെ. ഗുഡ് ഒപ്പീനിയൻ റിസൾട്ടിംഗ് ഇൻ ഹോണർ പവർ ഡൊമിനിയൻ ആൻഡ് ഗ്ലോറി. മഹത്വത്തിലും അധികാരത്തിലും തേജസ്സിലും വെളിപ്പെടുന്ന ഗുഡ് ഒപ്പീനിയൻ, നല്ല ഒരു അഭിപ്രായം. അഭിപ്രായം സൂപ്പർ. കയ്യമേള ഉയർത്തി. ആമേൻ. നിങ്ങളെ കുറിച്ച് ഒരു നല്ല അഭിപ്രായം സ്വർഗത്തിനുണ്ട്. ഉങ്ങ ഊരിലിരിക്കുന്നവൻ എന്നാ சொல்றா, ഉൻ പക്കത്ത് വീട്ടുകാർ എന്നാ சொல்றா, ഉൻ വിശ്വാസി എന്നാ சொல்றா, ഗവൺമെന്റ് എന്നാ சொல்றா, എവൻ എന്നാ சொல்றா എനിക്ക് തെറിയാതെ. ആ മഹിമയെ പെട്ട ഉങ്ങളെ പരലോകം നല്ല അഭിപ്രായത്തോട്. നിന്റെ കൂടെ ഉള്ളവരോ, നിന്റെ സഭക്കാരോ, നിന്റെ അയൽവക്കക്കാരോ, നിന്റെ സർക്കാരോ നിന്നെ കുറിച്ച് എന്ത് പറയുന്നു, എന്ത് അഭിപ്രായം പറയുന്നു എന്നുള്ള കാര്യമല്ല, നിന്നെ കുറിച്ച് നിന്നിൽ തേജസ് നിക്ഷേപിച്ചിരിക്കുന്ന സ്വർഗത്തിനൊരു അഭിപ്രായമുണ്ട്. പക്കത്തിലെ ഒരു പാസ്റ്റർ അടിച്ചു சொல்லுங்க, നീ சொல்றால் நான் இல்லன்னு சொல்லு. ஆ, தொட்டடுத்த വ്യക്തിയെ தட்டி പറയാ, നീ പറയുന്ന ആളൊന്നും അല്ല ഞാൻ. വാട്ടി சொல்லிரீங்களா, அவங்களை മുറച്ചു சொல்லுங்கள. ഏയ്, നീ പറയുന്ന ആള് ഞാനല്ല. தொட்டடுத்த ഈ ആളെ മുറച്ചു പറ നോക്കി പറയാ, നീ പറയുന്ന ആള് ഞാനല്ല എന്ന്. ആമേൻ, ആമേൻ. ஏனா பரலோகம் உங்களை பத்தி ஒரு பெரிய அபிப்ராயம் വെച്ചിருக்கு. அந்த அபிப்ராயத்தின் முடிவு கணம் மகிமை வெற்றி. ஹalleluya. നിങ്ങളെ കുറിച്ച് സ്വർഗ്ഗം ഒരു അഭിപ്രായം വെച്ചിട്ടുണ്ട്. ആ അഭിപ്രായത്തിന് അന്ത്യമോ? മഹത്വം, തേജസ്, ബഹുമാനം. തിരുച്ചബയെ ഇന്ത കടൈസി കാലത്തിൽ ഒരു മഹിമയണം എടുത്തു കാട്ടണം. യേശുവൈ ഉയർത്തി കാട്ട വേണ്ടും. നമ്മൾ ഉയർത്തി കാണിക്കേണ്ട ഒരു മഹത്വമുണ്ട്, അത് യേശുവിന്റെ മഹത്വമാണ്. ഞാൻ തൃശ്ശൂർക്ക് വന്നത് കോശി പാസ്റ്ററെ കാട്ടല്ല, എൻ ഊളിയത്തെ சொல்லல, എൻ ஊளிய வெற்றியை சொல்லல, எனக்கு இருப்பதை சொல்லல. நான் வந்த ஒரு காரியம் ஒருவரை உயர்த்தி காட்ட வேண்டும். அவர் வேற யாரும் அல்ல, வானம் விட்டு இறங்கி வந்த என் ஜீவமன்னா, என் அருள்நாதர் இயேசுவே. இன்ன பகல் கால தृശ്ശൂർ பட்டணத்திலேக்கு நான் கடந்து வருந்திருக்கின்றது என்ற மகத்துவம் പറയുവാനല്ല, എന്റെ சுஸ்ரூஷின மகத்துவம் പറയുവാനല്ല, എന്റെ சபையെക്കുറിച്ച് പറയുവാനല്ല, தெய்வ நாமத்தை உயர்த்துவான், இயேசுவினே குறித்து பரவான். எந்த புருஷனையும் காட்டனால சப வளராதான. ஒரு புருஷனை காட்டினா ஜனங்கள் தேனீக்களை போல திரண்டு வருவார்கள். அந்த ஆத்தும புருஷன் வேற யாரும் அல்ல, இயேசுவே. ஏது மனுஷனே கொண்டு பிரதர்சிப்பாலும் ஜனம் ஆத்மாக்கள் கடந்து வருகையில்ல. ஆனால் இயேசுவினே, ஆத்மாவன மனவாளனாய் இயேசுவினே நம்ம காணிச்சு கொடுக்கணும்െങ്കിൽ ஜனம் தேனீச்ச போல கடந்து வரும். ஒரு ஆமென் சொல்லிடுங்களே. ஆமென் பர்ணாட்டே. நம்ம எங்க இருந்தாலும் இன்னைக்கு சொன்ன மாதிரி உடன்படிக்க பெட்டி ஒட்டியே இருந்துக்கணும். ஹalleluya. நம்ம எവിടെ ആയിരുന്നാലും இந்த பல் காலம் கர்த்தாண்டாஸ்னு പറഞ്ഞ போல நியமப்பட்டகத்தினே சேர்ந்து நடந்துக்கொள்ளணும். விசுவாசிகள் இருந்தவங்களை பார்த்து சொல்றேன், எங்க இருந்தாலும் சபையிலே செத்துரு. நான் விசுவாசிகளோடு പറയട്ടെ, നിങ്ങൾ മരിക്കുന്നെങ്കിൽ சபையில் മരിക്കുക. விசுவாசிகளுக்கு நான் சொல்றேன், ஆமென். விசுவாசிகளோடு நான் പറയാനാണ്. வியாபாரத்துக்காக வேலைக்காக நகரும் போது கூட வேலை வியாபாரத்தை காட்டணும் சபைக்கேற்ற மாதிரி நகர்த்துதலை ஏற்றுக்கோ. ஹalleluya. வியாபாரத்தின் வேண்டி, பிசினஸ்னு வேண்டி எவடெங்கிலும் ஸ்தலம் மாற்றம் எடுத்து போகுதെങ്കിൽ சபைக்கு வேண்டி சபையோடு சேர்ந்து நிற்பான் கழியின போல செய்யுக. ஓ ஆமென் சொல்லிடுங்களே. ஆமென். ஆண்டவர் யாக்கோபை பார்த்து நீ பெத்தேலுக்கு போன்னு சொன்னாரு. தெய்வம் இதா யாக்கோபனை நோக்கி பறையா, பெத்தேலுக்கு போகுவான். அவன் ஷெக்கேமுக்கு போனான். அவன் போயது ஷெக்கேமுக்கு. மிச்ச கதை உங்களுக்கு தெரியும், நீங்க வேத பண்டிதர்கள். நீங்கள் வேத பண்டிதன்மாரானோ, பாக்கி எந்த சம்பவம் எங்க இருந்தால் இந்த உடன்படிக்கப்பட்டி ஒட்டி உரிமையே வாழ்ந்துடணும். ஆமே. நம்ம எவடி ஆயிருந்தாலும் நியமப்பட்டகத்தினே சேர்ந்து நம்ம ஜீவிக்கணும். இந்த பூமியில கிறிஸ்துவுக்காக நீங்க எதை இழந்தாலும், ஆமென்,
எதை இழந்தாலும் இந்த பூமியில் கிறிஸ்துவின் வேண்டி எது நமக்கு இல்லாத போல் விட்டு கொடுத்தாலும் மார்க் 10:29 நான் ஒரு நிமிஷம் காட்டி நான் மகிமைக்கு போகிறேன் திரும்ப ஹalleluya மார்க்கோஸ் 10:29 வைச்சிட்டு நான் ஒருக்கல் கூட மடங்கி போறேன் 10:29 of mark மார்க்கோஸ் 10:29 ஆமென் ஆமென் I tell you the truth. நான் ஒரு சத்தியம் പറയട്ടെ. Jesus replied. యేసు ఉత్తరం പറഞ്ഞു. No one who has left home or brothers or sisters or mother or father or children or fields for me and the gospel. അതിനെ యేసు എൻ്റെ നിമിത്തം സുവിശേഷം നിമിത്തം വീടോ സഹോദരന്മാരെയോ സഹോദരിമാരെയോ അമ്മയെയോ അപ്പനെയോ മക്കളെയോ നിലങ്ങളെയോ വിട്ടാൽ Next verse. ഈ ലോകത്തിൽ തന്നെ ഉപദ്രവത്തോടു കൂടെ 100 മടങ്ങ് വീടുകളെയും സഹോദരന്മാരെയും സഹോദരികളെയും അമ്മമാരെയും മക്കളെയും നിലങ്ങളെയും വരുവാനുള്ള ലോകത്തിൽ നിത്യജീവനെയും പാപിക്കാത്തവൻ ആരുമില്ല എന്ന് ഞാൻ സത്യമായിട്ട് നിങ്ങളോട് പറയുന്നു ആമേൻ ഇപ്പോ ഞാൻ ഇംഗ്ലീഷിൽ പഠിക്കുകയാണ് നിങ്ങൾ യേശുവുക്കാക സുവിശേഷത്തിക്കാക എതെയിലന്താലും യു വിൽ നോട്ട് ഫെയിൽ ടു റിസീവ് 100 ടൈംസ് ആസ് മച്ച് ഇൻ ദിസ് പ്രസന്റ് ഏജ് இந்த நிகல் காலத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தருவாரா நான் சொல்றதுக்கெல்லாம் நீங்க சத்தமா கைவர்த்தி ஆமென் சொல்லணும் வீடுகள் வீடுகள் ஊழிய சேரங்களோ ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம் சுஸ்தவரன்மாரக்க பர்ணாடே ஏய் கிறிஸ்துவுக்காக நீ எதையாவது இழந்திருந்தா ஏய் கிறிஸ்துவின் வேண்டி நீ ஏதெங்கிலும் நஷ்டமாக்கி இருந்தவங்கில் நேரத்தை கொடுத்திருந்தா சமயம் கொடுத்துட்டேங்கில் சமயம் கொடுத்திருந்தா சமயம் கொடுத்தா பணம் கொடுத்திருந்தா பணம் கொடுத்தா ரெண்டு நாய் நம்மள பார்த்து குலைச்சிருந்தா ரெண்டு நாய்கள் நம்மள நோக்கி குலைச்சிருந்தவங்கில் ஆமென் இதெல்லாம் நடந்திருந்தா இதெல்லாம் சம்பவிச்சிருந்தா உங்களுக்கு என்ன பிரதிபலம் பைபிளை நம்புறீங்கன்னு ஒரு ஆமென் சொல்லுங்க ஐயா பைபிளை விசுவாசிக்கணும் ஆமென் பர்ணாட்டே பைபிள் சொல்கிறது வேதபுஸ்தம் പറയുന്നു சுவிசேஷத்துக்காக எதையாவது இழந்திருந்தா சுவிசேஷ நிமித்தம் நீங்கள் எங்கெங்கிலும் நஷ்டமாக்கிட்டுண்டே பைபிளை நான் ஒழுங்கா பைபிளா படிக்கிறவன் ஜீவத்தில் நஷ்டமாய் தீர்கையில்ல ஒரு நாள் ஆண்டவர் கலிலியா கடலோரத்துக்கு வந்தாரு ஒரு தோசம் இயேசு கலிலியா தீரத்தோடு வந்தாரு அங்க வந்து பீட்டர் வந்து வலை கழுவிட்டு இருக்கான் திரும்ப மீன் பிடிக்க ஹalleluya பெத்ரோஸ் இதா வலை கழுவி கொண்டிருக்கான் மீண்டும் பின்னிட வலை வீசுவான் வேண்டி இயேசு பேதுருவை பார்த்து இயேசு பெத்ரோஸை நோக்கி வரையான பீட்டர் பெத்ரோஸே ஐ நீட் யுவர் போட் நின்ட படகு எனக்கு தெரியும் உன் படகு எனக்கு வேணும் நின்ட படகு எனக்கு வேணும் நான் போய் பிரசங்கம் பண்ண போறேன் நான் இதா பிரசங்கிக்க வந்து போகையான பீட்டர் சொல்லிருக்கலாம் பெத்ரோஸ்னு வேணங்க பரையாமாரு எங்க ஊர் அஸ்கு புஸ்கு அங்கனே ஒன்னு இல்ல நான் உமக்கு படகு கொடுத்து நீ பிரசங்கம் பண்ணா நான் படகு உனக்கு தந்து நீ பிரதில் பிரசங்கிச்சால் 3 hours என் business time என்ன ஆவறது அடுத்த 3 மணிக்கூர் என் business காரியங்கள் எங்கனியா ஒரு 200 மீனை பிடிச்சா இன்னைக்கு என் பாக்கெட் நிறைய நான் தர முடியாதுன்னு சொல்லிருக்கலாம் வேணെങ്കിലും அவனே പറയാമായിരുന്നു அடுத்த 3 மணிக்கூர் நான் 200 மீன் பிடிச்சிருந்தെങ്കിൽ என் பாக்கெட் பணம் நிறையவே எனக்கு தரானது பத்தல இயேசுவை பீட்டருக்கு அப்ப நல்லா தெரியாதனாலும் படகு கொடுத்துட்டான் ஆமென் ஹalleluya இயேசுவினை குறித்து பத்ரோஸ் வ்யக்தமாய் அறியல எங்கிலும் அவன் படகு கொடுத்து இயேசு படகு எடுத்து பிரசங்கம் பண்ணிட்டாரு இயேசு படகு நீக்கியால் பிரசங்கிக்க வந்தாரு இயேசு கிட்ட படகு கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் எங்கயுமே திரும்ப படகு வெறுமையா கொடுத்த வரலாறுகள் இயேசுவின் அடுக்கல் நீ படகு கொடுத்துட்டோ ஒருக்கலும் அவன் வெறுதையாய் அதனை மடக்கி ஒண்ணுமில்ல அதை சூன்யமாய் தருகையில்ல ஆண்டவர் மீனை நிரப்பிட்டாரு இயேசுதா படகு நிரச்சு மீன் நிரச்சு படகு இப்படி குனியுது ஆமென் சொல்ல மாட்டீங்களா ஆமென் படகு இது அங்கோட்டு இங்கோட்டு செய்யும் வலை கிளியுது வலை கீறுது அன்னைக்கு கலிலியா கடலோரத்துல ஹோல்சேல் வியாபாரி எங்கள் செயின்ட் பீட்டர் ஹalleluya அன்ன பரபெருத்த மீன் விற்றவன் ஆ கடல் தீரத்து பத்ரோஸ் ஆயிருந்து ஆண்டவருக்கு ஒரு மணி நேரம் கொடுத்தா ஆண்டவர் உனக்கு ஆமென் சொல்ல மாட்டீங்களா ஹalleluya தெய்வத்தின் வேண்டி நீ ஒரு மணிக்கூர் தெய்வத்தின் வேண்டி செலவழிச்சால் நான் சென்னையில இருந்து திருச்சூர் வந்து பிரசங்கம் பண்ணி எனக்கு இவ்வளவு நேரம் போச்சே அப்படினு சொன்னா சென்னையில இருந்து இதா திருச்சூருக்கு வந்து இத்ரே சமயம் என்ன நஷ்டமாயலோ என்று நான் பரஞ்சான் அடுத்த வாரத்திலேயே அடுத்த ஆட்சியில் தன்னை என் குடும்பத்தில் நான் 3 மணி நேரம் தான் இருந்தாலும் ஹalleluya என் குடும்பத்தில் நான் 3 மணிக்கூர் மட்டுமே உள்ளேங்கிலும் அந்த 3 மணி நேரம் எனக்கு
300 மணி நேரமாய் குவாலிட்டி டைமாய் மாற்றி அன்பினால நிரச்சி கிருபையால நிரச்சி பலத்தால இடைக்கட்டியே ஆண்டவருக்காக எதை கொடுத்தாலும் அவருக்கு திரும்ப தராம போவதே இல்ல ஹalleluya 3 மணிக்கு குறையே நான் என் குடும்பத்தில் செலவழிச்சுவெங்கிலும் ஆ சமயம் என் குடும்பத்தினகத்த கிருப நிறைஞ்சு ஸ்நேகம் நிறைஞ்சு ஹalleluya ஒரு நல்ல சமயமாய் ஆ குடும்ப ஜீவிதமாய் திருவான் ஹalleluya தெய்வம் அனுகூலமாக்கும் மாத்திரமல்ல அவனு வேண்டி நீ எந்தെങ്കിലും கொடுத்துட்டேங்கில் ஒருக்கிரும் அவன் மடக்கி தராத போகilla அனமதியாய் மடக்கி தரும் சிரிச்சிட்டே ஒரு ஆமென் சொல்லுங்களே சிரிச்சிட்டு ஆமென் பர்ணாட்டே இன்னைக்கு நீங்க கலிலேயாக்கு போனா இன்ன நீங்க கலிலேய் போயா அங்கே செயின்ட் தாமஸ் ஃபிஷ் இல்ல அவட செயின்ட் தாமஸ் ஃபிஷிங் என்னில்ல செயின்ட் பர்தலமியோ ஃபிஷ் இல்ல அவட செயின்ட் பர்தலமியோ மீன்பிடித்தம் இல்ல செயின்ட் ஆண்ட்ரூ ஃபிஷ் இல்ல செயின்ட் ஆண்ட்ரூஸ் அந்த்ரியோஸ் மீன்பிடித்தம் இல்ல அங்க விக்கிற மீன் செயின்ட் பீட்டர் ஃபிஷ் ஹalleluya அவட விற்கிற மீன் ஓகேயும் புண்ணியவாளன் ஒரு போட்ட 2 3 மணி நேரம் கொடுத்தா 2000 வருஷத்துக்கு பின்னாடியும் செயின்ட் பீட்டர் ஃபிஷ் ஏ உன் தலமுறை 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 உன் பெயரை பெருமைப்படுத்தி உன் பெயரை பெருமைப்படுத்தி உன் சந்ததி ஆசீர்வதித்து உன்னை பலத்த ஜாதியாய் மாற்றி உன்னை வெற்றியில் வைத்து உன்னை அழகு பார்க்க நான் ஆராதிக்கும் தெய்வம் பெரியவர் நின்ட ஜீவிதத்தில் ஒரு 2 மணிக்கூர் மாத்திரம் இயேசுவின் வேண்டி நீ விட்டு கொடுக்குமെങ്കിൽ ஹalleluya 2000 வருஷங்கள் കഴിഞ്ഞാലും നിന്നെ ദൈവം മറക്കാതെ നിന്റെ സന്തതിയെ മറക്കാതെ നിന്നെ മാനിച്ച് നിന്റെ സന്തതിയെ മാനിച്ച് ലോകത്തിൽ നിങ്ങളെ ഹalleluya ഉന്നതിയിലേക്ക് വെച്ച് നിങ്ങളെ ഭംഗി നോക്കുവാൻ എൻ്റെ ദൈവം വിശ്വസ്തൻ ഹalleluya വിശ്വസ്തൻ ഹalleluya ഉള്ളം പരവശം അടയുகிறது എന്റെ ഉള്ളം ആനന്ദം കൊണ്ട് നിറയാണ് എന്നാ 2015 ല ഉങ്ക ഊളിയത്തെല്ലാം കർത്തർ കൊഞ്ച അസച്ച് തൂക്ക പോറാ ഹല്ലേലൂയ 2015 ല നമ്മുടെ ശുശ്രൂഷയെ ദൈവം അനക്കി ഉയർത്തുവാൻ പോവുകയാണ് நான் ஊழிக்காரனான நான் தசமாவும் கொடுப்பேன் ஹalleluya நான் சுசுரூஷனானെങ്കിലും நான் தசாம்சம் கொடுக்கும் இன்னைக்கும் கொடுப்பேன் இன்னும் கொடுக்கணும் கொடுத்துட்டு தான் இருக்கேன் இப்போவும் கொடுக்கുന്നുണ്ട് என் மேல ஒரு தலை இருக்க அந்த தலைக்கு கொடுத்துட்டு இருக்கேன் ஹalleluya എൻ്റെ മേൽ ഒരു അധികാരം ഉണ്ട് അതിനെ കൊടുക്കുന്നുണ്ട് മറ്റുള്ളവർക്ക് കൊടുക്കുന്നുണ്ട് മറ്റു சுசுரூഷന്മാർക്ക് കൊടുക്കും ആമേൻ ആമേൻ എബ്രായർ 7 വാസിക്കவேണா എബ്രായർലേക്ക് എഴുതിയലേനം 7 ആം അധ്യായം சொல்றாரு தசம பாகத்தை கொடுக்கும்போது നിങ്ങൾ தசாம்சம் கொடுக்கும்போൾ ആമേൻ ആമേൻ ഭൂമിയില ഭൂമിയില ആമേൻ ആമേൻ நீங்க மனுஷன் கிட்ட குடுக்குறீங்களா நீங்க மனுஷட கையில கொடுக்கணும் 7 ஆம் அதிகாரம் வீட்ல போய் படிங்க ஆமென் வீட்ல போய் வாசிங்க சொல்லி விட்டுற நேரம் இல்ல ஏனா இன்னும் நான் glory தொட்டு முடிக்கிறதுக்குள்ள கண்டிப்பா இன்னைக்கு 2 மணி ஆயிரும் ஹalleluya நமக்கு தேஜஸ்னே குறித்து பரந்து இருக்கும்போதேக்கு 2 மணி ஆகும் யாராவது ஆமென் சொல்வாங்களான் பார்த்தேன் ஓகே mortal men receive tithes here மனுஷன் நசிச்சு போகுற மனுஷனான தசாம்சம் பிராபிக்கின்றது இங்க வாங்குறங்களா இவிட வாங்குற மனுஷனான வாங்குறது அங்கே அவர் என்னால அவிடே அவன் வாங்குறாராம் அவிட வாங்குறണ്ട് அப்பொழுது அவர் உயிர்ப்பிக்கப்படுகிறாராம் அவிடே அவட உயர்த்தெழுந்தேல்க்குனு என்று പറഞ്ഞിട്ടുണ്ട് ஒன்னு வாசித்தா நல்லா இருக்கும் 7 அதிகாரம் யாரோ அந்த வசனம் பார்த்துட்டீங்களா ஹியர் mortal men receive tithes போதும் போதும் அவ்வளவு போதும் எனக்கு இங்கே சாவுக்கு ஏதுவான மனுஷன் வாங்குறான் அங்கே அவர் ஜீவிக்கிறார் என்ற சாட்சியம் பெற வாங்கப்படுகிறது ஹalleluya இவிடே மரிச்சு போகுற மனுஷன் இதா தசாம்சம் வாங்கிக்கணும் என்னால் சொர்க்கத்தில் ஜீவிக்கணும் என்ற சாட்சியம் பிராபிப்பான் வேண்டியான தசாம்சம் கொடுக்கிறது ஏன் கொடுக்கணும் என்ன கொடுக்கணும் நிறைய பேர் கேக்குறாங்க இப்ப பலரும் சோதிக்கணும் என்ன தசாம்சம் கொடுக்கணும் அது என்ன பாஸ்டர் கொடுக்கண்டே அவர்தான் எங்களை தரித்திரராக்க அவர் எங்களை ஐஸ்வர்யவானாய் மாற்ற அவர் தரித்திர ஆயிட்டார்ல இயேசு தன்னே நம்மளே ஐஸ்வர்யமார ஆக்கவான் வேண்டி தாரித்ர அனுபவிச்சல்லோ இனி நாங்க கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இனி என்ன கொடுக்கணும் கரெக்ட் தான் அது சரி தானே ஆனா அந்தால் மூணு காரியங்கள் வெளிப்பாடு சபைக்கு கவனமா கேளுங்க ஒரு மூணு வெளிப்பாடுகள் கம்யூனியன் கர்த்தர்மேசா அப்பம் அப்பம் ஆமென் ஆமென் அவருடைய சரீரம் அவர் இயேசுவின் சரீரம் ஆமென் ஆமென் ரசம் வீஞ்ச அவருடைய இரத்தம் இயேசுவின் இரத்தம் பவுல் சொன்னாரு பவுலோஸ் പറഞ്ഞു நீங்கள் இதை பங்கெடுக்கும் போதெல்லாம் இது இதிலிருந்து பிராபிக்கும் போதெல்லாம் என் மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் என் மரணத்தை நீங்கள் ஓர்க்கുന്നു பிரகியாபிக்கുന്നു ஓகே ஃபைன் சரி மரணத்தை தெரிவிச்சிட்டீங்க நீங்கள் மரணத்தை பிரகியாபிச்சு மரணத்தை தெரிவிக்க ஒரு சிம்பல் ஒரு செரிமோனி ஒரு ரிச்சுவல் அப்பம் ரசம் சபை கூடி வரும்போதெல்லாம் நீங்கள் அதை செய்யுங்கள் ஆமென் கூடி வரும் சபை கூடி வரும்போதே இது செய்வீன் என்ன மரணத்தை ஓர்ப்பீன் என்ன இதா ஒரு சடங்கு செய்யான பட் உயிர்த்தெழுதல் என்ன உயிர்த்தெழுதல் போ இன்கம்ப்ளீட் அது அபூர்ணமாய் நிக்கணும் ஆமென் ஆமென் அப்பம் ரசம் மரணத்தை தெரிவிக்குது அப்பம் வீஞ்சும் மரணத்தை பிரகியாபிக்கணும் இன்னொன்று சபையில் செய்தாதான்
அவர் உயிர்த்தெழுக்கிறார் என்ற சாட்சி நிறைவேறும். அது தசம பாகம் சாவுக்கேதுவான மனுஷன் கிட்ட இங்கே கொடுக்கும் போது அங்கே ஜீவிக்கிறார் என்ற சாட்சி பிரகடனப்படுத்தப்படுகிறது. സഭയിൽ കൂടി സഭയിലായിരിക്കുമ്പോൾ മരിച്ചു പോകുന്ന മനുഷ്യന് ദശാംശം കൊടുക്കുമ്പോൾ സ്വർഗത്തിൽ അത് ഉയർത്തെഴുന്നേൽപ്പിന്റെ സാക്ഷിയായി മാറുകയാണ്. ഹല്ലേലൂയ്യ. അത് പുറിയ വെക്ക് சொல்றேன். ഞാൻ മനസ്സിലാക്കുവാൻ വേണ്ടി പറയട്ടെ. ജോസഫ് ഉയർത്തപ്പെട്ടിട്ടാറ് உடனே சகோதரர்கள் போனார்கள். போகும்போது எழுந்து சகோதரரை பார்த்தார். சகோதரன்மாரை கண்டு சகோதரர் சொன்னார்கள். சகோதரன்மார் பண்ணு உங்க மகன் பிழைச்சிருக்கான். நீங்க மகன் ஜீவனோடு இருக்கணும். தகப்பன் சொன்னாரு. அப்பம் பண்ணு அதை கேட்டபோது இன்னும் மயக்கம் அடைந்தாராம். அவன் ஒண்ணும் கூட மயங்கி போய் he fainted. அவன் மயங்கி போய் என்னால அதை நம்ப முடியல. எனக்கு விசுவாசிக்கவான் கழியினில்ல அந்த வார்த்தை. ஆனால் எங்கிலும் சகோதரர்கள் சொன்னார்கள். சகோதரர்மார் பண்ணு உங்க மகன் அனுப்பின பொருளை பாருங்கள். ஹல்லேலூயா. இதா நின்ட மகன் உங்களுக்கு வே யாய்ச்ச ரதவும் காரியங்களൊക്കെ நோக்குக. உடனே யாக்கோபு கண்ணீர் எடுத்து பார்த்தான். உடா யாக்கோபு கண் நோக்குகான. வேகன் வேகனாய் பொருட்கள் வந்து நிக்குது. ரதமா சாதனங்கள் வந்திருக்கியான. அதை கண்டபோது யாக்கோபின் ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டது. அது கண்டபோ யாக்கோபு மீண்டும் சைதன்யம் பிராபிச்சு. இயேசுவின் மரணம் அப்பம் ரசம். இயேசுவின் மரணத்தை அப்பம் ரசம் பிரகியாகுது. இயேசுவின் உயிர்த்தெழுதல் தசமபாகம். ஹalleluya. ஏர்த்து இயேசுவின் உயிர்த்தெழுதல் தசாம்சமான. எல்லாரும் சொல்லுங்க மகிமை. தேஜஸ். நான் ஒரு பிரசங்கத்தை பண்ணிட்டு போதெல்லாம் சிலதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது நினைக்கிறேன். மகத்துவம் அதிகாரமும் ஜெயமும் உண்டாகுனு. ஆமென். ஆமென். எத்தனை பேர் இந்த மகிமை உங்க மேல இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களோட மேல் தேஜஸ் உண்டுன்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறது? நான் உங்களை புரிய வைக்காம இன்னைக்கு முடிக்க மாட்டேங்க. நீங்களே மனசிலாக்கிப்பிக்காத நான் அவசானிப்பிக்கல. இந்த glory எல்லாம் சொல்லுங்க. glory பர்ணாட்டே. glory மகத்துவம் தேஜஸ். ஒரு வாட்டி சத்தமா சொல்லுங்க. மகிமை தேஜஸ். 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 இந்த தேஜஸ் என்ற வார்த்தைக்கு எப்ரிய வார்த்தை கபோட். தேஜஸ் என்ற வாக்கின எப்ராய பாஷையில் கபோத் என்ன பறையுது. கபோட் என்ற வார்த்தை ஃபர்ஸ்ட் டைம் பைபிள்ல எங்க வருது? எவ்வளவு ஈ தேஜஸ் கபோட் என்ற வாக்கு வேத புஸ்தகத்தில் ஆத்தியமாய் வருது. I need Genesis 31:1. ஆமென். இப்படி வாசிக்கிறோம். இங்கே நம்ம வாசிக்கிறோம். லாபானின் குமாரர்கள் Jacob heard that Laban's sons were saying, Jacob has taken everything our father owned and has gained all this wealth. Amen. Wealth. And the wealth என்ற வார்த்தை அங்கே முதல் முறை கபோட் என்ற எபிரேய வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஆமென் சொல்லிடுங்களே. ஹalleluya. உற்பத்தி 31:1 என்னால் ഞങ്ങളുടെ அப்பனுள்ளதொக்கேயும் யாக்கோப் எடுத்து களഞ്ഞു. ഞങ്ങളുടെ அப்பന്റെ വക வாக கொண்டு அவன் ஈ தனமொக்கையும் சம்பாதிச்சு என்று പറയുന്ന ஆ தனமான எப்ராய பாஷையில் கபோத் என்று പറയப்படுகிறது. ஆமென். ஆமென். கோஷி பாஸ்டர் சுத்தி சுத்தி திருப்பி பணத்துக்கே வரார். ஆமென். ஹalleluya. பினி பாஸ்டர் தானத்தினை குறித்து என்ன പറയുന്നു? கபோட். கபோட் என்ற எப்ரிய வார்த்தை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணது வெல்த். ஆமென். இங்கிலீஷ் பாஷையில் பரிவாஷப்படுத்தியப்போ அது தனம் என்று மாறி போய். ஆமென். அல்லங்க மலையாளத்தில் பர்ணு லாபான் குமாரர்கள் சொல்றாங்களா? லாபாண்டே குமா மக்கள் பறையான. எங்க அப்பா சொத்தெல்லாம் இவன் அள்ளிட்டு போயிட்டான். ஆ, என்ன அப்பன் எல்லா சம்பாத்தியம் இவன் கொண்டு போய். பாருங்களே போராம வருதா இல்லையா? அசூய வருதோ இல்லையோ நோக்கிக்கே. கபோத் என்பது இங்கிலீஷ்ல வெல்த். ஆமென். கபோத் என்ன பர்ணால் தனம் என்றான பரைய. மூணு டெஃபினிஷன் சொல்லிருக்கேன். மூணு அர்த்தம் பர்ணிட்டுണ്ട്. ஒன் குட் அப்பியரன்ஸ் தட் டிமாண்ட்ஸ் ரெஸ்பெக்ட். நல்ல திருஷ்யம் அது பெகுமானம் அர்ஹிக்கின்றது. Good opinion that results in honor and
glory nalla abhiprayam nalla tejasum behumanam arhikkunnathu ungala patti yaarana nenikkirangalo therillenga paralogangal romba perusa nenikkirunga hallelujah ningale kurichu aar endu paranjalum ningale kurichulla abhiprayam swargam vyathyasthamayi vechittundu moonavathu kabod endra vaarthaikku aishwaryam endra arthamagum hallelujah moonavathu parayappettirikkunna kabod endra vaakkinte artham aishwaryam ennaanu inda aishwaryam ellam yaakobukku vandapodu erichilum poraamey on nariyaayi hallelujah yaakobini ee aishwaryam okka kittiyappol sahodarmarkku mattullavarkku ivane kandappol asuya thoni 128 ஆம் சங்கீதம் இங்கிலீஷ் ஆம்ப்ளிஃபைட் பைபிள் எப்படி சொல்லிருக்குன்னு சொல்றேன் 128 ஆம் சங்கீர்த்தனம் இங்கிலீஷில் ஆம்ப்ளிஃபைட் பைபிள்ல எந்து என்ன പറഞ്ഞിരിക്കുന്നു நான் പറയട്ടെ blessed blessed பாக்கியவான் happy சந்தோஷமுள்ளவன் fortunate பாக்கியசாலி பாக்கியசாலி fortunate பாக்கியசாலி and to be envied upon is the man that feareth the lord hallelujah மற்றவர்கள் அசூயப்படத்தக்கவனான தெய்வத்தால் அனுகிரகிக்கப்பட்டவன் okay எங்கூர் தமிழ்ல சொல்றேன் தமிழில் പറയട്ടെ ஆசீர்வாதமா இருப்பான் அனுகிரகமுள்ளவன் சந்தோஷமா இருப்பான் சந்தோஷமுள்ளவனா இருப்பான் பாக்கியசாலி இருப்பான் பாக்கியசாலி ആയിരിക്കും நிறைய பேர் அவனை பார்த்து வயிறறிஞ்சு சாவாங்க hallelujah மற்றவர் பலரும் அவனை நோக்கி வயிறறிஞ்சு அசூயப்பட்டு மரிச்சு ஓரல்லே சொல்ல மாட்டீங்க hallelujah அதுதான் கபோத் ஆமென் அதான் கபோத் என்ற வாக்கின் அர்த்தம் உங்க ஊழியத்துல உங்க மேல யாருக்கும் போராம இல்ல ஏர்ச்சில் இல்ல எல்லாரும் அப்படியே ஐயா ஐயான்றாங்கனா நீ நல்ல ஊழியம் பண்ணு ஹalleluya நீங்களோட சுசுரூஷையில் யாரும் அசூயப்படாத நீங்க ஐயா ஐயா நல்ல சாரே என்று വിളിക്കുന്നെങ്കിൽ നിങ്ങളുടെ சுசுரூஷ கொண்டு எந்தோ போகா இந்த மகிமை உங்க மேல வரும் இந்த தேஜஸ் உங்களுடைய மேல் வரும் ஒரே ஒரு வசனம் ஒரு வாக்கியம் வாக்கியம் கூட 1 பேதுரு 4:14 4:14 ஆமென் if you are insulted because of the name of Christ amen kristuvinte naamam heduvai ninna saikkendi vannal vannal you are blessed ningal bhagyavanmar ஏய் பைபிள் அப்படி பைபிளாவே படிச்சீங்கனா ரொம்ப சிம்பிள் யூ ஆர் BLESS நீங்கள பாக்கியவான்மார் உங்க வலது கை கொஞ்சம் அப்படியே பைபிள் இருக்கும்போது மேல ஹalleluya நீங்க நல்லா இருப்பீங்களா நீங்கள் நல்லா இருக்கும் உன்னை பத்தி ஆதிதெல்லாம் சொல்றானுங்களா மற்றவர் உங்களை குறித்து நின்னையாய் பரையின்னுண்டோ உன்னை பத்தி விமர்சனம் பண்றாங்களா உங்களை விமர்சிக்கின்னுண்டோ இயேசுவுக்காக உன்னை ஒரு மாதிரி பண்றாங்களா ஹalleluya கிறிஸ்துவின் வேண்டி உங்களை துகி கஷ்டப்படுத்துன்னுண்டோ உங்களோட சந்ததி அங்க பூத்து குலுங்கும் ஹalleluya உங்களோட சந்ததி அனுகிரகிக்கப்பட்டு பூத்து குலுங்கும் ஓ ஹalleluya பைபிள் அப்படிதான் இயேசு അങ്ങനെയാണ് വേദപുസ്തകം പറയുന്നത് ഹല്ലേലൂയ പറഞ്ഞാട്ടെ ഇഫ് യു ആർ ഇൻസൾട്ടഡ് ഫോർ ക്രൈസ്റ്റ് ക്രിസ്തുവിനായി നിങ്ങൾ കഷ്ടം അനുഭവിക്കുന്നെങ്കിൽ യു ആർ ബ്ലെസ്ഡ് നിങ്ങൾ അനുഭവിക്കുന്നെങ്കിൽ യു ആർ ബ്ലെസ്ഡ് നിങ്ങൾ അനുഗ്രഹിക്കപ്പെടും ഇംഗ്ലീഷ് പറഞ്ഞു ഫോർ ദ സ്പിരിറ്റ് ഓഫ് ഗ്ലോറി ആൻഡ് ഓഫ് ഗോഡ് റെസ്റ്റ് അപ്പോൺ യു ഹല്ലേലൂയ ദൈവത്രവചനം ഇങ്ങനെയാണ് പറയുന്നത് മഹത്വത്തിന്റെ ആത്മാവായ ദൈവത്തിന്റെ ആത്മാവ് നിങ്ങളുടെ മേൽ ആവസിക്കുന്നുവല്ലോ എപ്പടി சொல்றது റെസ്റ്റ് അപ്പോൺ യു നിങ്ങളുടെ മേൽ ആവസിക്കയാണ് ക്രിസ്തുവിന്റെ നാമത്തെ നിമിത്തം നീ നിരക്കപ്പെട്ടാൽ അവർ മഹിമ ഓ മേലെ വന്ന് റെസ്റ്റ് பண்ணും ക്രിസ്തുവിന്റെ നാമം ഏതുവായി നീ നിന്നെ സഹിച്ചാൽ അവന്റെ തേജസ്സും മഹത്വവും നിന്റെ മേൽ വന്ന് ആവസിക്കും ഇന്ന് രണ്ട് വാർത്തയോട് മുടിച്ചിരുന്ന ഒരു ആമേൻ சொல்லிடுங்களே ഒരു ആമേൻ പറഞ്ഞാൽ രണ്ട് വാക്കോട് പറയട്ടെ കബോദ് എന്ന വാർത്തയി കബേദ് എന്ന വാർത്തയിലിന്നു വന്നത് കബോദ് എന്ന വാക്ക് കബേദ് എന്ന വാക്കിൽന്നു വന്നതാണ് അണ്ട കബേദ് എന്ന വാർത്തയ്ക്ക് ഇന്ന അർത്ഥനാ വെയിറ്റ് കബേദ് എന്ന വാക്കിന്റെ അർത്ഥം ഖനം എന്നാണ് എല്ലാ ചൊല്ലുക വെയിറ്റ് വെയിറ്റ് ആമേൻ ആമേൻ എങ്ക തമിഴ്ല എങ്ക ഊർല ഒരു വാർത്ത சொல்வாங்க തമിഴ് ഇങ്ങനെ ഒരു വാക്ക് പറയും ഒരു വലിയ കാറിൽ ഒരുത്തർ ബന്ധവ വന്നാ ഒരു വലിയ കാറിൽ വലിയ ഇതില് ദേ ഒരു ഒരാൾ ഒരു വെയിറ്റ് കൈടാ അവൻ ഭയങ്കര വെയിറ്റഡാ എന്ന് പറയും ആമേൻ ആമേൻ ഇന്ത കബേദ് എന്ന വാർത്തയ്ക്ക് അർത്ഥം വെയിറ്റ് ആ കബേദ് എന്ന വാക്കിന്റെ അർത്ഥം വെയിറ്റ് എന്നാണ് ഇന്നൊരു വാർത്ത சொல்லிட்டா മുടിഞ്ഞു ആമേൻ ഈ ഒരു വാക്ക് കൂട പറഞ്ഞാ കഴിഞ്ഞു ശാപത്തിർക്കു എബ്രായ മൊഴിയൻ വാർത്തയി ശാപം എന്നതിന് എബ്രായ ഭാഷയിലെ വാക്ക് കലാൽ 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 എന്ന വാർത്തയ്ക്ക് എന്ന അർത്ഥം കലാൽ എന്ന വാക്കിന്റെ അർത്ഥം ലൈറ്റ് വെയിറ്റ് ഇല്ലാത്തது ലൈറ്റ് ലഘുവായது ലൈറ്റ് ലഘുവായது ലൈറ്റ് ലഘുവായது വെയിറ്റ് കനമേറിയது പൗൽ சொல்றார் இந்த வார்த்தை எடுத்து சொல்றார் பவுல் பவுலோஸ் இந்த வாக்கு எடுத்து പറയയാണ് அது சீக்கிரத்தில் நீங்கி விடும் இந்த லேசான உபத்திரவம் அதிவேகத்தில் நீங்கி போகும் இந்த லேசாய உபத்திரவம் இந்த உபத்திரவம் இந்த தொல்லை எல்லாம் சாபத்தோடு ஒட்டு அதெல்லாம் லைட் இந்த சாபம் இந்த பிரச்சனம் இந்த கஷ்டப்பாடு ஒக்க எல்லாம் லைட்டான லகுவாயதான ஆனா இந்த லைட்ல நீ கஷ்டப்படும்போது கவலைப்படாத அந்த வெயிட் உமேல வந்து இறங்கும் ஹalleluya இந்த லகுவாயதில நீ கஷ்டப்படும்போ பேடிக்கேண்டா அகனமேறியது அந்த தேஜஸ் நின்ன மேல் வந்து ஆவசிக்கும் Paul says eternal weight of glory ஹalleluya பவுலோஸ் പറയാണ് நித்திய தேஜஸ் ஓகே ஒரு மூணு வாட்டி சொல்லு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம் ஆமென் പറഞ്ഞാട്ടെ உங்க உபத்திரவம் லைட் உங்களுடைய உபத்திரவம் லகுவாயது உங்க மகிமை weight உங்களுடைய மகத்துவம் உங்க கஷ்டம் லைட் உங்களுடைய கஷ்டம் லகுவாயது உங்க மேல வச்ச மகிமையின் ஆவி வெயிட் உங்களுடைய மேலுள்ள தெய்வத்தின் தேஜஸின் ஆத்மாவும் கனமேறியது ஹalleluya சொல்ல மாட்டீங்களா ஹalleluya ஆமென் ஆமென் இந்த கபேத் என்ற வார்த்தை இந்த கபேத் என்ற வாக்கு முதல் முறை
ആദ്യമായിട്ട് ഫസ്റ്റ് മെൻഷൻ ആദ്യം പറയപ്പെട്ടിരിക്കുന്നത് ബൈബിളിൽ சொல்லപ്പെട്ടது വചനത്തിൽ പറഞ്ഞിരിക്കുന്നത് ആദ്യാമം 13:2 അപ്പോൾ ഉൽപ്പത്തി 13:2 അബ്രഹാം വാസ് വെരി റിച്ച് ഏതോ ഒന്ന് തരും ഉങ്ങൾക്ക് മേലെ ഒരു മഹിമ വന്ന് ഇറങ്ങും ഒരു കാര്യം മനസ്സിലാകും നിങ്ങളുടെ മേൽ ദൈവ തേജസ് ഉണ്ട് ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவர் விடுவிக்கும் போது தெய்வத்தின் மக்களே தெய்வம் விடுவிக்கும் போது செல்வத்தில் உயர்த்துவார் அவன் தானத்தில் அவரை உயர்த்தும் எவ்வளவு உயர்த்துவார் எത്ര உயர்த்தும் லோடு பண்ணிடுவார் அவர் நிரக்கும் என்ன பற்றாத போல ஆக்கும் எண்ணுவான் கழியாத அனவதி நன்மைகள் அவன் நிரக்கும் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் புறப்படுறாங்க தமிஸ்ரேமிலிருந்து இஸ்ரவேல் ஜனம் புறப்படுது ரத்தம் நிலக்காலில் பூசப்பட்டது கட்டலக்காலும் குருமடியிலும் ரத்தம் புரட்டியிருக்கிறது சங்கார தூதன் கடந்து போனார் சங்கார தூதன் கடந்து போய் இஸ்ரவேல் புறப்பட்டாங்க இஸ்ரவேல் ஜனம் புறப்பட்டு உடனே குடுகுடுன்னு கேட்டாங்க எல்லாரும் எடுத்து ஜோதித்து தருவான் மொத்த பொம்பளைங்களும் எல்லா பெண்ணுங்களும் ஆபரணம் அது இது பணம் சொத்து எல்லாத்தையும் கொடுத்து ஹalleluya எல்லா சொர்ணம் வெள்ளி ஆபரணங்கள் எடுத்து கொடுத்து நம்மால நமக்கே நமக்கே கொள்ளையடிச்சு போயிட்டான் எல்லாம் இஸ்ரவேல் ஜனம் அதக்க வாங்கி கொண்டு போய் ஆமென் ஆமென் பொன்னோடும் வெள்ளியோடும் புறப்பட்டார்கள் கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை இஸ்ரவேல் ஜனம் புறப்பட்டது பொன்னோடும் வெள்ளியோடுமான அவന്റെ கூடாரத்தில் ஆறு பலஹீனன் உண்டாயிரல்ல அந்த பலவீனன் என்ற வார்த்தைக்கு பலஹீனன் என்ற வாக்குனே தள்ளாடாத கால்கள் ஹalleluya ஆடாத கால்கள் 40 வயசான முதல் பிரச்சனை முட்டி பிரச்சனை 40 வயசாய் ஆதியம் தொடங்குன முட்டிலானே இன்னைக்கு ராத்திரி நீ காலையில ஜெபிக்கறங்க உங்க கால்களை கர்த்தர் மான் கால்களை போல மாற்றுவாரா இன்னு நான் உங்களுக்கு வேண்டி பிரார்த்திக்கையான உங்களுடைய கால்களே தெய்வம் மான்பேட கால்களுக்கு ஆளுகள் பணியெடுத்தோ கூலி இங்கோட்டு மடக்கிதரம் அப்போ அவர் ரிப்ளை பண்ணவே இல்லை பின்ன மறுபடி வந்தಿಲ್ಲ ஆண்டவர் கொடுத்தாருனா ஏ எவனால உன அசைக்காத அளவுக்கு கொடுத்தாரு ஹalleluya தெய்வம் உனக்கு தந்தെങ്കിൽ அது யாருக்கு தொடுவார் கழியில எடுக்கவானும் கழியில ஹalleluya சொல்ல மாட்டீங்களா ஹalleluya கர்த்தர் ஆசீர்வதித்தாரு தெய்வம் அனுகிரகிச்சு இன்னைக்கு நீங்க ஆண்டவருக்காக நிற்கும் போது அவருடைய மகிமை உங்க மேல வந்து இறங்கும் நீங்கள் தெய்வத்தின் வேண்டி கிறிஸ்துவின் வேண்டி நிலகொள்ளுனுவெங்கில் தெய்வ தேஜஸ் உங்கட மேல் அவசிக்கும் ஒரே ஒரு வசனத்தை நான் வாசித்து முடிச்சிறேன் ஒரு வாக்கியம் கூட வாசித்து நிறுத்தட்டே லூக்கா சுவிசேஷம் 1 minute 7 sorry john 17 யோகனான் 17 கேமிக்கணும் 22 22 john 17 22 final verse I am done யோகனான் 17 22 amen இயேசு சொல்றார் இயேசு பரையான மேலரையில கடைசி ஜெபம் மாளிகை முறையில் அவசானத்தை பிரார்த்தனை சிஷ்யர்களுக்காய் ஜெபம் பண்றார் சிஷ்யன்மார்க்கு வேண்டி பிரார்த்திக்கிறார் உங்களுக்காய் எனக்காய் ஜெபம் பண்றார் இந்த பல காலம் நமக்கு வேண்டி அவர் பிரார்த்திக்கிறார் வசனத்தை கொஞ்சம் துல்லியமா கவனிங்க நல்ல ஸ்ரத்திச்சு கேட்ட நோக்கியாட்டே வசனத்தை இயேசு சொல்றார் இயேசு பரையனு பிதாவே ஃாதர் பிதாவே ஐ ஹேவ் गिवन देம் the glory that you gave me nee enikku thannittulla magathvam naan avarku koduthirikkunu or amen alla amen magime enna endana mahima magathvam ennu paranjal an appearance that demands respect behumanam arhikkunna drashyam a heavenly good opinion that results in honor glory and greatness hallelujah devi swargathil nalgapadna oru aiprayam aanu adu namakku behumanavum vijayum nalgunnathana ipo yesu solraru yesu parayanu give me that verse please aa vaakyam thannate english la I have given malayalathile நீ எனக்கு தந்துட்டுள்ள மகத்துவம் நான் அவருக்கு கொடுத்திருக்கிறது கொடுத்திருக்கிறது அப்படினா கொடுத்து முடிச்சிட்டாராம் தந்து கழிஞ்சிருக்கிறது கொடுப்பேன் சொல்லல கொடுக்குமென்னல்ல கொடுத்து முடிச்சிட்டாராம் கொடுத்து கழிஞ்சு ஓ ஆமென் ஆமென் ஓகே அந்த given என்ற வார்த்தை கொடுத்து என்ற வாக்கு கிரீக் மொழியில கிரீக் பாஷையில்
perfect tense. Perfect tense laana. And the perfect tense kina arthana. Adinte artham endo nuchal. Oru mura seyyappatta oru seyal innoru mura seyyappada vendi avashyam illai. Orikkal cheyye cheythu kaniya kriya veendum cheyvanulla avashyam illa. Oru tharam marithar. Orikkal marichu. Avalda ore tharam dhaan. Adu oru prashan thanne. And the tense one time given. Orikkal koduthu kaniyal. It is given forever. Ennennekkumayi adu kodukapettirikkunnu. ஒரு முறை கொடுத்துட்டாரு ஒரு பிராஷம் கொடுத்து கழிஞ்சு கொடுத்து இருக்கணும் கொடுத்திருக்கணும் கொடுப்பார்னல்ல கொடுக்கும் என்னல்ல கொடுத்துட்டாராம் கொடுத்திருக்கணும் கொடுத்து கழிஞ்சு ஓ இயேசு சொல்றாரு இயேசு പറയുന്നു நீ எனக்கு பரலோக தேவன் எனக்கு தந்த அதே மகிமையே நான் இவர்களுக்கு கொடுத்து விட்டேன் ஹalleluya இயேசு പറയാണ് பிதாவே நீ எனக்கு தന്നിട്ടുള്ള மகத்துவம் நான் அவருக்கு கொடுத்திருக்கணும் தமிழ் பைபிளை கொடுத்து விட்டேன் தமிழ் பைபிள்ல പറഞ്ഞுக்கு கொடுத்து விட்டேன் கொடுத்து கழிஞ்சிருக்கணும் தெரியுமோ தெரியாதோ என்னைக்கு அவர் புள்ளையா மாறிட்டியோ அந்த மகிமையை உனக்கு அவர் கொடுத்து என்ன நீ அவന്‍റെ மகனும் மகளுமாய் தீர்ந்தோ அன்னே அவன் அதேகத்தை கொடுத்து கழிஞ்சிருக்கணும் ஒரு ஹalleluya சொல்ல மாட்டீங்களா ஹalleluya கொடுத்து முடிச்சிட்டாரு கொடுத்து கழிஞ்சிருக்கணும் பரலோகத்துக்குன்னை குறித்த நல்ல அபிப்ராயம் சொர்க்கத்தின் நின்னே குறித்து நல்ல ஒரு அபிப்ராயம் பரலோகம் உன்னை கனப்படுத்த போகிறது சொர்க்கம் நின்னே பெகுமானிக்குவான் போகையான பரலோகம் உன்னை உயர்த்த போகிறது சொர்க்கம் நின்னே உயர்த்துவான் போகையான அழகு பார்க்க போகிறது நின்னே பங்கி நோக்குவான் போகையான சந்ததியை பலத்த ஜாதியா மாத்த போகிறது நம்ம மக்களே வலிய சக்தியுள்ள ஜாதியாக்கி மாத்துவான் போகையான ஆசீர்வதிக்க போறாரு நின்ட சுஸ்ரூஷிட ஆதிரிகளை வியாபதிப்படுத்துவான் போகையான இருக்குவாங்க நிந்திப்பாங்க கஷ்டப்படுத்துவாங்க வேதனை கொடுப்பாங்க ஆனா அதை செய்யும் போதெல்லாம் நீ மகிழ்ச்சியா ரேனா அவர் மகிமை உன் மேல வந்து அமர போகிறது ஹalleluya அவர் நீங்களே புத்திமுட்டிப்பிக்கும் பிரச்சனைகள் கொண்டு வரும் நின்ன நிந்திக்கும் എന്നാൽ நீ தேஜஸோடு சக்தியோடு கூட சுஸ்ரூஷிக காரணம் அவന്‍റെ தேஜஸ் மகத்துவம் நின்ட மேல் ஆவசிக்கும் ஆமென் சொல்லிடுங்க முடிச்சிட்டேன் ஆமென் ஆமென் நல்லவர் ஆமென் ஆமென் கெட்ட குமாரன் முடியாய புத்திரன் ஒரு நாள் திரும்ப வந்தான் ஒரு கே மடங்கி வந்து ஆமென் ஆமென் அவனா பெரிய ஆளா அவனே வலிய ஆளானோ பன்னி கூட இருந்தவன் பன்னியோட கூட இருந்தவன் ஆமென் ஆமென் பன்னி சாப்பாடு பன்னி கழிச்சது తిన్నவன் பணம் இருந்த வரைக்கும் தோளன் அண்ட் தோழி பணம் உள்ளடத்தோளம் காலம் ஸ்நேகிதன் ஸ்நேகிதா பணம் போன போது ஸ்நேகிதனும் போயிட்டா ஸ்நேகிதியும் போயிட்டா ஹalleluya பணம் இல்லாத ஏப்போ ஸ்நேகிதனும் போய் ஸ்நேகிதையும் போய் பன்னி தான் இருந்தது மிச்சம் பன்னி ஆணு கூட்டினுண்டாரு ஆனா அவன் திரும்ப வந்தப்போ அவன் மடங்கி வந்தப்போ அவன் திரும்ப வந்தப்போ அவன் மடங்கி வந்தப்போ அவன் திரும்ப வந்தப்போ அவன் மடங்கி வந்தப்போ அஞ்சு காரியம் செய்தார் என் பிதா அஞ்சு காரியம் என் பிதா செய்து என் ஆண்டவருடைய அன்பு அவ்வளவு மேன்மையானது என் பிதாவின் ஸ்நேகம் அத்ர வலுதான அவன் ஓடி வருகிறான் அவன் ஓடி வருது தூரத்தில் பார்த்தபோதே தூரவே கண்டப்போ முதல் அவனை கண்டார் அவன் ஆதியம் அவன் கண்டு அவனை கண்டார் அவனை கண்டு அவனை கண்டார் அவனை கண்டு ரெண்டு இரண்டாவது மனது உருகினார் மனசலிஞ்சு மனது உருகினார் மனசலிஞ்சு உடன்படிக்கை பெட்டியை வாசித்தோம் நியமப்பட்டகத்தை கொடுத்து வாசிச்சு உடன்படிக்கை பெட்டி நியமப்பட்டகம் ஆசரிப்பு கூடாரத்துல திருநாசத்தில் ஆசரிப்பு கூடாரத்திலே மிக பரிசுத்தமானது வளரே விசுத்தி உள்ளதான அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள மூணு நியமப்பட்டகத்தினத்து மூணு காரியம் 10 கட்டளை ரெண்டு கல்லு 10 கல்பனா பொற்பாத்திரத்தில் மண்ணா ஒரு பொன் பாத்திரத்தில் மண்ணை ஆரோனின் ஆரோனின் துளிர்த்த கோல் ஆரோனின் தளர்த்த கோல் இது மூணும் எதை காட்டுகிறது இது மூணும் எந்த காணிக்கும் மனித மீறுதல் மனிதന്‍റെ அதிகரமத்தை காணிக்கும் சீனாய் மலையில் கட்டளை கொடுத்தார் தெய்வம் சீனாய் மலையில் வச்ச கல்பனை கொடுத்து ஒரு கட்டளையும் 10 மணி நேரத்துல புறக்கணிச்சிட்டாங்க 10 மணிக்கூர் நகம் எல்லா கல்பனையும் நசிப்பிச்சு மண்ணா மண்ணை கொடுத்து తిన్నిட்டே முறுமுறுத்தான் తిന്നു கொண்டு என்ன பிறுபிறுத்து கொழுப்பு பிடிச்சவனுங்க கொழுப்பு உள்ளவ ஆரோனின் துளிர்த்த கோல் அகரோனின் தளர்த்த கோல அதிகாரத்துவத்தை எதிர்த்தார்கள் அதிகாரத்தை அவர் எதிர்த்து all three is a token of the rebellion of mankind ஹalleluya மனுஷவர்க்கத்தின் அதிகரமமான இந்த மூணு காரியவும் வெளிப்படுத்துனது பெட்டிக்குள்ள வெச்சாரு இத நியமப்பட்டகத்தினத்து வெச்சு மரத்தினால் செஞ்சு மரம் கொண்டு செய்து பொன்னினால் மூடி பொன்னு கொண்டு மூடி மேல ஒரு மூடியை வெச்சாரு அந்த மேல் ஒரு மூடி வெச்சு அந்த மூடி மரம் அல்ல ஆ மூடி மரம் அல்ல சுத்த பொன்னினால் அடிக்கப்பட்டது பொன்னு கொண்டு உண்டாக்கப்பட்டது அந்த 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 பொன்னினால் செய்யப்பட்ட தட்டு ஆ பொன்னினு கொண்டு இட்ட மூடி அதை வெச்சு உடன்படிக்கை பெட்டி மூடினார் அதனே நியமப்பட்டகத்தை மூடி அதுக்கு என்ன தெரியுமா பேரு அந்த பேர் என்ன அறியோ கிருபாசனம் அதனே கிருபாசனம் அல்லங்க நியமப்பட்டகம் உலகத்திலே பரிசுத்தமான நாடு இஸ்ரவேல் நாடு லோகத்திலே விசுத்தி கூடிய நாடான இஸ்ரவேல் நாடு இஸ்ரவேலிலே பரிசுத்தமான நகரம் எருசலேம் நகரம் அதில் விசுத்தி கூடிய நகரம் எருசலேம் எருசலேம் நகரத்திலே பரிசுத்தமானயம் தேவனுடைய ஆசரிப்பு கூடாரம் ஹalleluya அதிலே ஏற்றும் பெகுமான உள்ளதும் விசுத்தி உள்ளதும் திருவாசமான ஆலயமான ஆசரிப்பு கூடாரத்தில் பரிசுத்தமான இடம் மகா பரிசுத்த ஸ்தலம் அவிட ஏற்றும் வலிய பரிசுத்த விசுத்தி உள்ள ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலம் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு உள்ளே மிக பரிசுத்தமான ஃபர்னிச்சர் உடன்படிக்கை பெட்டி அதிலே ஏற்றும் விசுத்தி கூடிய காரியமான நியமப்பட்டகம் அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்கிற மகா பரிசுத்த ஸ்தலத்துல கர்த்தர் கிருபாசனத்தை வச்சார் ஹalleluya அவிட ஆன தெய்வம்
கிருபாசனம் வச்சது கிருபைய வச்சாரு கிருபையை வச்சு யாத்ராமும் சொல்லுது கிருபாசனத்தில் இருந்து கர்த்தர் பேசினாராம் ஹல்லேலூயா அவருடைய விசுத்த வாசத்தில் நாம் சம்சாரிச்சு என்று அவர் நமக்கு பரையின் இந்த உடன்படிக்கை பெட்டி கட்டியணைத்தது உடன்படிக்கை பெட்டியிலே ஒரு கிருபாசனத்தை வைத்தாரே சொல்லுங்களேன் அவன் பரிசுத்தர் பாவியை தொடும்போது பாவம் அவரை தீட்டுப்படுத்தல அவருடைய நீதி பாவியை தீட்டுப்படுத்தும் ஹல்லேலூயா பாவி அவரே தொட்டபோல் அவனில் அவന്റെ பாவம் தெய்வத்தினிலேக்கு வர இயேசுவினிலேக்கு வரல இயேசுவின்ட விசுத்தி ஆ பாவியிலேக்கு பகரப்படுகிறான் முடிச்சற முடிச்சற கண்டார் கண்டு மனதுருகினார் மனசலிഞ്ഞു ஓடினார் ஓடி நாலு நாலு கட்டியணைச்சார் ஆலிங்கனம் செய்து ஹி ஹக்ட் ஹிம் ஆலிங்கனம் செய்து அஞ்சு அஞ்சு கிஸ்ட் ஹிம் அவனே முத்த உம்ம வெச்சு அந்த கிஸ்ட் என்ற வார்த்தை ஆ உம்ம வெச்சு என்னுள்ள காரியம் オリジナル ட்ரான்ஸ்லேஷன்ல オリジナル பரிபாஷையில் he repeatedly kissed him மீண்டும் மீண்டும் சும்பிச்சு என்றான் எங்க தமிழ் சொன்னா கச்சாமுச்சான் முத்தம் கொடுத்தாரு தமிழ்ல പറഞ്ഞா கச்சாமுச்சான் உம்ம கொடுத்துன்னு ஒரு ஆமென் சொல்ல மாட்டேன் ஆமென் what a manner of love ஹalleluya எത്ര நல்ல மகத்துவம் he is holy He is holy. அவன் விசுத்தன். He is great. அவன் வலியவன். He is the king of kings. ராஜாதி ராஜாவ. He is the lord of lords. கர்த்தாதி கர்த்தாவ. He is the ancient of gods. ஹalleluya புராதன தெய்வம். He is the same yesterday, today and forever. அவன் இன்னலேயும் இன்னும் என்னென்றைக்கும் அனன்ய. There is no one like him. அவனே போல் யாருமில்ல. He is the biggest. He is the bigger than the biggest. ஹalleluya வலியவனிலும் வலியவன். He is stronger than the strongest. ஹalleluya பலவானிலும் பலவான். He is holier than the holiest. விசுத்தனிலும் விசுத்தன். His name is Jesus. அவனே நாமம் இயேசு He is El Shaddai அவன் El Shaddai He is my everything நீ அவன் எல்லாம் He is the lily of the valley அவன் பள்ளத்தாக்கிலே லீலி புஷ்பம் The great holy god வாளரே விசுத்தனாய் வலிய தெய்வம் Kissed a dirty son அவர்த்திட்ட மகனே சுமரன் செய்து ஆமென் சொல்ல மாட்டீங்களா ஆமென் பிதாவின் அன்பு இன்னைக்கும் கிறிஸ்துவின் மூலம் அப்படிதான் துடிக்கிறது ஹalleluya பிதாவின்ட ஸ்நேகம் கிறிஸ்து முகாந்திரம் இன்னும் அங்கன തന്നെ ആയിരിക്കുന്നു தூரம் போனியா நீ ஓடி போயோ ஏ சும்மா திரும்பி பாரு ஒன்னு திரும்பி நோக்கு உன்ன மூத்த சகோதரனை காட்டு உன்ன அழகு பாத்துるவாரு ஹalleluya நின்ட மூத்த சகோதரனே காள் நின்னே நன்னாக்கி பங்கியாய் நோக்குனவே நான் நிறைய நேர நினைச்சேன் ஏன் ஓடினார் அப்படினு நான் பலபோடு சிந்திச்சு எந்தினு கொண்டா ஓடியன இவர் ஓடலனா இங்க ஓடி இல்லங்கி அண்ணன் போயிருவான் மூத்தவன் ஓடி போ அவன் போய் வண்டியாடா துண்ண வண்டியா அவன் ஜோய்க்கு வந்தா தின்னா பின்ன ஒரு மாதிரி அவனை பண்ணிருவான் அவனை ஒரு மாதிரி அவனை யாரும் இதயத்தை வேதனைப்படுத்த கூடாதுன்னு பிதாவே அவனை கட்டி அணைச்சார் ஹalleluya மடங்கி வருந்த முடியாய புத்திரனே யாரும் துக்கிப்பிக்காதிருக்கேண்டவன இதோ பிதாவ ஓடி செல்லுகிறார் இந்த மகிமை கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிறார் இந்த மகத்துவம் தெய்வம் தன் மக்களோட மேல வச்சிருக்கிறது உங்களை குறித்த பரலோக அபிப்ராயம் பெரிது நீங்களே குறிச்சுள்ள தெய்வீக அபிப்ராயம் சொர்க்கத்தின் அபிப்ராயம் வலுது கரங்களை அப்படியே மேல உயர்த்தலாமா கரங்களை உயர்த்தியாட்டே டாடி thank you lord நன்றி ஆண்டவரே நன்றி கர்த்தாவே பிதாவே உமக்கு நன்றி சொல்கிறோம் பிதாவே எனக்கு நன்றி പറയുന്നു நீ ஆச்சரியமானவர் நீ அற்புதமானாய் தேவன் நீ அதிசயமானவர் நீ அதிசயம் செய்யும் தேவன் இன்னைக்கு உங்க மகிமை எங்க மேல வந்து தங்கி இருக்கு நின்ட மகத்துவம் எங்கட மேல் வாசிக்கின்னு கர்த்தாவே ஹalleluya ஹalleluya